ஸோ வந்து அன்பாக்ஸ் பண்ணலாம் டிடிஎஃப். இதுதான் நம்ம எக்ஸாஸ்ட். எங்கே நான் ஆக்ரோபோவிக்னே போடல, இதோ இங்கே இருக்கா. ஸோ ப்ரைஸ் வந்து பார்த்துட்டிங்க, இதோ ஆக்ரோபோவிக் அண்ட் வந்து ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 73K. ஆனால் ஒரிஜினல் தானே. இது வந்து லீகல் எக்ஸாஸ்டா மாட்டிட்டியோ? ஆமாண்ணா, அந்த அந்த வந்து கேட்டலிட்டிக் கன்வெர்ட்டரை கட் பண்ணாதான் இல்லீகல். ஸோ வந்து ஸ்லிப் ஆன் மட்டும் மாட்டினோம்னா லீகல் தாங்க. பட் சவுண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஹெவியாக வராது, ஓரளவுக்கு தான் வரும். பட் டீசெண்டாக இருக்கும், சூப்பராக இருக்குங்க. ஸோ வந்து அன்பாக்சிங் பண்ணலாமா? கத்தி இருக்காண்ணா? அண்ணா கத்தி வேணாண்ணா, கையிலே கிழிச்சிட்டேன். அண்ணா ஒரிஜினல் தான் அன்னைக்கு மாதிரி பண்ணிட மாட்டீங்களே. அன்னைக்கு எஸ்சி ப்ராஜெக்ட் பாக்ஸுக்குள்ளேங்க 2000 ரூபாய் எக்ஸாஸ்ட் போட்டு வந்து காமிச்சிட்டாருங்க. இதான் தம்பி ஒரிஜினல். மனசே விட்டுட்டேன். சவுண்ட் எப்படி இருக்கும்னு காட்டுறதுக்காக தான் எடுத்துட்டு வந்தேன். 10 வாட்டி சொல்லிட்டான் பாத்தியா. ஐயோ, நான் அந்த இடத்துல மனசே விட்டுட்டேன். உள்ள பேப்பர்ஸ் என்னண்ணா இது?